வெல்கம் டு Nagu'sNalabagam. நம்ம இன்னைக்கு எக் பரோட்டா மாதிரி கொத்து பரோட்டா மாதிரி கொத்து சப்பாத்தி செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், ட்ரை ஆகாது, ஹெல்த்தியானதும் கூட. எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். 1/2 டீஸ்பூன் சோம்பு, பூண்டு ஒரு 5 பூண்டு, இஞ்சி கொஞ்சம், 2 பச்சை மிளகாய். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுதா வேணாலும் போட்டுக்கலாம், எனக்கு நறுக்கி போட்டால் பிடிக்கும்னு போடுறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். வெங்காயத்தோட கலர் நல்லா மாறணும், நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தோட கலர் மாறிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் 1 சிட்டிகை அளவுக்கு, கரம் மசால் 1/2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன். உரப்பு அதிகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 1.5 டீஸ்பூனாக போட்டுக்கணும். இது நல்லா பச்சை வாடை போக நல்லா வதக்கிடுவோம். மிளகாத்தூள் போட்டுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நீங்கள் தக்காளி போடணும். ஏன்னா அந்த எண்ணெயில் வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கும் போது நல்லா கலர் கொடுக்கும். தக்காளியை போட்டிங்கன்னா தக்காளி பழத்தில் இருக்க நீர் விட்டு கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும். அதனால் தக்காளி பழம் போடுறதுக்கு முன்னாடி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கறிவேப்பிலை. நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்ப்போம். தக்காளி பழம் 2 பழம் போட்டிருக்கேன். தக்காளி பழம் நல்லா வேகட்டும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. 4 முட்டை எடுத்திருக்கேன். நான் இப்போ 5 சப்பாத்தி சேர்க்க போகிறேன். அதுக்கு 4 முட்டை எடுத்திருக்கேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர் இந்த முட்டைக்கு. இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நீங்கள் தனியாக ஒரு கிண்ணத்தில் முட்டையும் உப்பும் போட்டு கிண்டிக்கிறதுனாலும் கிண்டிக்கலாம். இப்போ சப்பாத்தி கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 சப்பாத்தி எடுத்திருக்கேன். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. நல்ல டேஸ்ட்டாக ரொம்ப ருசியாக இருக்குது. உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. சில பேருக்கு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக ட்ரையாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. பரோட்டாவாக இருந்தால் ஹார்டாக இருக்கும். இது சப்பாத்தியை கண்டு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இன்னும் சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா குருமா, சிக்கன் குருமா, மட்டன் குருமா அல்லது வெஜ்ஜு குருமா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு குருமா கொஞ்சமாக ஊற்றி இறக்கும்போது ஊற்றணும். இப்போ 5 நிமிஷம் நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் கிறிஸ்பியாக வந்துருச்சு சப்பாத்தி. இப்போ வந்து குருமா, நான் வந்து வெஜ்ஜு குருமா தான் வச்சுருக்கேன். 1/4 கப்பு ஊற்ற போகிறேன். புரோட்டாவாக இருந்தால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், நீங்கள் 1 கப் ஊற்றணும். இது வந்து 1/4 கப் ஊற்றினா போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை ஆகாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சப்பாத்தி கிறிஸ்பியாக வரங்காட்டியும் ஊற்றிட்டிங்கன்னா கொல கொலன்னு ஆயிரும். ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு சப்பாத்தி கிறிஸ்பியாக வந்த பிறகு நீங்கள் குருமா ஊற்றணும். சிக்கன் குருமா, மட்டன் குருமா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
எக் புரோட்டா மாதிரி எக் சப்பாத்தி ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ.